வணக்கம் உறவுகளே, திருவண்ணாமலை பாஷ் எலக்ட்ரானிக். நான் உங்கள் நண்பன் காதர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கையில் இருக்கிற ஆம்ப்ளிஃபையர் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான ஆம்ப்ளிஃபையர் 4.1 டபுள் கன்வெர்ட்டர் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் வேனு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோக்காக யூஸ் பண்ண போகிறாங்க, நல்லா ஹெவியாக வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இது மேக்கிங் பண்ணியிருக்கோம். இதே போல் ஆம்ப்ளிஃபையர் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா நான் கான்டாக்ட் நம்பர் தரேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணி நான் வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் ஆர்டரை புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களுக்கு நிறையா காத்துட்ருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளை இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இல்லாத வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து நியூ மாடல் தான், பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ மாடல் தான். இது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்கும் இந்த ஆம்ப்ளிஃபையரு. இந்த ஆட்டோவில் எப்படி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை ஆட்டோக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னது தான் வரும், அப்படின்னா நெத்திப்பேட்டு தான் வரும். கஸ்டமர் வந்து இந்த மாதிரி கேட்டதுனால தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்கிங் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் எந்த மாதிரி வேணும், நாங்கள் நிறைய மாடல் செஞ்சுருக்கோம். சப்போஸ் நம்ம சேனலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ கேட்டிங்கன்னா நம்ம அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி தருவோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்கிற ஒரு ஆம்ப்ளிஃபையரும் பார்த்திங்கன்னா ஒரு விதமான ப்ரைஸ் இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் இருக்கும். நாங்கள் ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்லேருந்து மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். பார்த்துட்டு இதோட அவுட்புட் சவுண்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சவுண்டோட எஃபெக்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. स्पीड लेना अलग अलग करेगी।